ஹரே கிருஷ்ணா. ஓகே, வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மாங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணாமா. நம்ம இப்ப பார்த்திருக்கிறது வைஷ்ணவ வைஷ்ணவ கலாச்சார கலாச்சார பாடநெறி. பாடநெறிகள். ஹரே கிருஷ்ணா. வடிவு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம். நான் உங்களை லைவ் பிரணாம்ஸ்மா, பிரணாம்ஸ் லைவ் பண்ணிடுங்கம்மா. டிவோட்டி ஸ்கிரீன் தெரியுதா? சரி, தெரியுதுங்க. தெரியுது மாதாஜி. ஓ, தேங்க்யூ. என் வாய்ஸ் கேட்கலன்னா சொல்லுங்க. கண்டிப்பா மாதாஜி. ஏகநாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாம்மா, சொல்லுங்கம்மா. நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். முடியும் போது நீங்க வந்து எண்ட் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகேம்மா, ஓகேம்மா. 9 PM நான் வந்துடுறேன். அதே மாதிரி நான் இந்த 5 நிமிஷம் முன்னாடி முடிச்சிடறேன். ஓகே. துளசி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப ஜெயஸ்ரீ மாதாஜி, சேதுருச்சி மாதாஜி எல்லாம் வருவாங்க. இன்னும் வருவாங்க எல்லாம். நீ சாட்டர்டே இல்லைங்களா? அதனால பாவம் அவங்க என்ன சூழ்நிலையோ பரவாயில்ல. உங்களுக்கு நீங்க இந்த கிளாஸ் எவ்வளவு நாள் அட்டன் பண்றீங்க? எவ்வளவு, எந்த அளவுக்கு தெரியும் சொல்லுங்க மாதாஜி, நம்ம ரொம்ப நாள் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த புஷ்அப் மெத்தட் மட்டும் வரல. நீங்க நான் வந்து பார்த்துட்டு போயிட்டேன். ஏன்னா இது 3 வருஷத்துக்கு ஒரு டைம் வர்றது புருஷோத்தம் மாசம். அதனால ஆமா மாதாஜி. ஓகே. இப்போ நம்ம இதுல என்னன்னா நம்மளுடைய வைஷ்ணவர்கள் பண்பாடை பத்தி சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் 2 லெசன் தான் இருக்குது. இன்னைக்கு இந்த 2 லெசன் முடிச்சிடுறேன். அடுத்த வாரத்துல இருந்து வேற லெசன் எடுக்கிறேம்மா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது முடிச்சுட்டு நீங்க PDF கொடுக்கறேன்னு சொன்னீங்களே மாதாஜி. என்னங்கம்மா? இது முடிச்சுட்டு PDF கொடுக்கறேன்னு சொன்னீங்களே மாதாஜி. மாதாஜி கேட்கணுமா? அங்க அது நமக்கு இது குடுக்குறாங்க, டெம்பிள்ல குடுக்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு குடுக்குறாங்க. ஓகேங்களா மாதாஜி? தேங்க்ஸ். லைவ் பண்ணிட்டாங்களாம்மா மாதாஜி? லைவ் வருது உங்களுக்கு? லைவ்ல தான் இருக்கு மாதாஜி. நான் என்னைய கோ-ஹோஸ்ட் பண்ணிருக்காங்க மாதாஜி. உங்களையும் பண்ணிருக்காங்களா? என்னை கோ-ஹோஸ்டா பண்ணிட்டு உங்களை ஹோஸ்டா பண்ணிருக்காங்க மாதாஜி. ஓகேம்மா. சரிம்மா, சரிம்மா. எனக்கு அது பார்க்க தெரியல. பார்க்க போயிட்டு எங்க திரும்ப பிக்சர் போயிடும்னு ஒரு பயம் வேற ஒண்ணும் இல்ல. ஓகே, நம்ம பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட சமுதாயத்தினால் குறிப்பிட்ட மக்களால் பின்பற்றப்படும் ஒரு பழக்கம் தான் கலாச்சாரம். நமக்கு வந்து இப்ப வைஷ்ணவர்கள்ன்றவங்க பிராமணர்களோட மேலானவர்கள். அந்த அதுல வந்து வைஷ்ணவ பண்பாட்டின் வரையறை முக்கியமா என்னன்னா, வைஷ்ணவ பண்பாட்டினோட வரையறை சைத்தன்ய சரிதாமிரதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னன்னு? ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணு விஸ்மர்த்தவ்யோ நா ஜாது சித் சர்வே விதி நிஷேதகா சியூர் ஏதையோர் ஏவ கிங்கரகா. முக்கியமா நாம இந்த வைஷ்ணவ கலாச்சாரம் முக்கியமான ஒரு இது எதுன்னா கோட்பாடு, கிருஷ்ணரை நம்ம எப்பயுமே நினைவுல கொள்ளணும். மற்றும் எந்த சூழ்நிலையிலும் வந்து எந்த நேரத்தையும் மறக்கக்கூடாது. அனைத்து விதிகள் மற்றும் சாஸ்திரங்கள் வீட்டில் குறிப்பிடப்படுகிறது எல்லாமே வந்து என்னன்னா வந்துச்சு. இதுல மத்த எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே இதுக்கு கீழ்பட்டதுதான். இந்த 2 கொள்கைக்குள்ள தான் அதெல்லாம் சேவகங்கள். ஏனாம் தேசிக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாங்கோ வாங்கோ, எல்லாம் சீக்கிரம் வரணும் கொஞ்சம். இல்ல இன்னைக்கு கொஞ்சம் இருக்கா இல்லையான்னு தெரியல, அதனால சரி, பரவாயில்ல. 9 பேர் வந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ கிடுகிடுன்னு போற மாதாஜி. அடுத்த வாரம் வேற கிளாஸ் எடுக்கிறேன். இது முடிஞ்சது 9 மணி கிளாஸ்க்கு முடிஞ்சு அட்டன் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. தேங்க்யூமா. நம்ம எந்த இடத்துல எப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் விளக்கியிருக்கிறேன். எந்த இடத்துல எப்படி இருக்கணும்னுட்டு நிறைய டைம் விளக்கியிருக்கிறேன். வேற யாருக்காவது ஏதாவது நினைப்பு இருக்குதானா சொல்லுங்க பார்க்கலாம். இத்தனை நாள் நீங்க வந்து இத்தனை நாள் வந்து கிளாஸ்ல அட்டன் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு மனசுல இருந்தா சொல்லலாம். நீங்க திலகம் விட சொல்லிருக்கீங்க, வைஷ்ணவ உடைய பத்தி சொல்லிருக்கீங்க. எப்படி பிரசாதம் பண்ணும்போது என்ன வந்து மந்திரங்கள் நம்ம சொல்லி எப்படி பகவானுக்கு கொடுக்கணும், எப்படி பிரபுபாதார் வந்து வெளிநாட்டுல போகும்போது அந்த உடை அணிந்து அதை எப்படி பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்லியிருக்கீங்க. சோ வைஷ்ணவர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத தெளிவா விளக்கிருக்கீங்க மாதாஜி. வெரி குட் ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா. ரொம்ப சந்தோஷம். நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லிட்டீங்க. அதே மாதிரி நம்ம சாமி எப்படி கும்பிடணும், கோயிலுக்கு போனா எந்த அளவுக்கு வந்துட்டு கும்பிடும்போது நமக்கு பின்னாடி நம்ம கீழே விழுந்து பெண்கள் வந்து மாதாஜிஸ் வந்து பஞ்சாங்க நமஸ்காரம், பிரபுஜிஸ் வந்து
தண்டவத் பிரணாம், அதாவது ஒரு தண்டம் குச்சி மாதிரி நம்ம விழணும், கீழே விழுந்து அவங்க பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணணும். இதுதான் பிரபுஜிஸ்க்கும் மாதாஜிஸ்க்கும். அதே மாதிரி கோயில்ல நம்ம நடனம் ஆடுறது கூட வந்துட்டு பாருங்க, இந்த இடத்துல கையை உயர்த்தி சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, கதாதர், அத்வைதர், வாசதி எல்லாரும் எப்படி ஆடுறாங்க பாருங்க, அது போலதான் ஆடணும். இந்த இங்க இருக்கிறது எந்த மாதிரி எந்த முறையான இடங்களில் வைஷ்ணவ ஆச்சாரம் 2வது பாடம். அதுல எப்படின்னா அதுதான் சரணாமிரதத்தை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. நடனம், ஆரத்தி எப்படி காட்டுறது, ஒரு இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கும்போது குரு வந்து நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்டோமா, அந்த பாட சம்பந்தப்பட்டது கேட்கணும், பணிவா கேட்கணும். தத்தித்து பெண்ணிப்பாதானே பரிபிரஷ்ன சேவையான்னு சொல்லிட்டு பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல நமக்கு வந்து பணிவு வேணும். பாருங்க, மற்றவங்க இதுல போனீங்களா, அடியேன் அடியேன் தான் சொல்லுவாங்க. இப்ப நமக்கெல்லாம் பேர் கொடுத்தாச்சுன்னா, தீட்சை கொடுத்தாச்சுன்னா தாசன் தாசன். இதை வந்து இப்ப என்னுடைய பேரு ஏகானம்ச தேவிதாசி. இப்போ வைகுண்ட வடிவுக்கரசி மாதாஜிக்கு வைகுண்ட பூமி தேவி தாசி. தாசின்னு என்ன தவற நடத்துங்களா, அடிமை. யாருக்கு அடிமை? பகவானுக்கு அடிமை, பக்தர்களுக்கு அடிமை. பகவான் அவருக்கு அடிமையா இருக்கிறதோட பக்தர்களுக்கு அடிமையா இருக்கிறத விரும்புறாரு. அதுதான் தாசன். கோபி பரது பாத கமனியர் தாசானு தாசானு தாசன் வரும். பக்தருக்கும் பக்தருக்கும் நம்ம வந்து அடிமை செய்யணும். இது வந்து பிரணாமம். இதுதான் நான் சொன்னது, தண்டவந்த் பிரணாம், பஞ்சாங்க பிரணாம், பிரணாம முத்திரா. இதுதான் முத்திரை. 2 கை கூப்பி நாம வணக்கம் சொல்றது. ஏன்னா இன்னைக்கு கிளாஸ் முடிக்கிறேன், அதனால நான் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். கோயிலுக்கு நம்ம போகும்போது பகவானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நம்ம வாங்கிட்டு போனோம். ஒரு பூ, பழம், ஒரு கற்பூரம், ஊதுபத்தி, இதைதான் நம்ம எல்லாருமே கொண்டு போறோம். அதே தான், வேற ஒண்ணும் இல்லை. வெறுங்கையில நம்ம போகக்கூடாது பகவானை பார்க்கறதுக்கு. இதுதான் திருப்தி பெண்ணி பாதேனே பணிந்து விசாரிக்கணும். இங்க உட்காந்து இருக்கிறது மேல சுகதேவ கோஸ்வாமி, கீழே இருக்கிறது யாரு சொல்லுங்க, கீழே உட்காந்து இருக்கிறது யாரு? பரீட்சித் மகாராஜ் மாதாஜி. வெரி குட், வெரி நைஸ். பரீட்சித் மகாராஜா யார் சொல்லுங்க? சக்கரவர்த்தி. இந்த பாரத தேசம் எல்லாம் ஒரு குடையின் கீழ் இருந்தது, ஒரே நாட பாரத தேசம். உலகம் எல்லாமே இந்த இருக்கிற நிலப்பரப்பெல்லாம் பாரத நாடு அப்படின்னு சொல்லி இருந்தது. இது அதுக்கு மிகப்பெரிய சக்கரவர்த்தி யாருன்னா பரீட்சித் மகாராஜா. இறுதியான சக்கரவர்த்தியா இருந்தவர். அவருடைய மகன் ஜனமேஜயன்னு இருந்தாரு. அடுத்து கேள்வி வந்து நம்ம வந்து விவாதிக்கப்பட்ட விஷயத்தின் மீது தான் கேள்விகளை கேட்கணும். அவராலதான் இந்த மகாபாரதமே இது பண்ணிது துவங்கியது. அவர்தானே கதை கேக்குறாரு, கதை சொல்றாரு. பாகவத்தை கேட்கிறார், மகாபாரதம் இல்ல. சுகதேவ கோஸ்வாமி சொன்னது பாகவதம். பகவானோட குணம், ரூப, நாம, லீலைகள் அடங்கியது. அருமையா இருக்கு. பக்தருடைய சரித்திரம், அதெல்லாம் பக்தருடைய சரித்திரம், பகவானின் குண, நாம, ரூப, லீலை, இதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. தர்ம, அர்த்த, காமம் அதெல்லாம் எதுவுமே இல்லை அதுல. இதுதான் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்துட்டு கோயில்ல போனா இது வர்றாங்க. இது பாருங்க, வரவேற்கிறது சொன்ன இல்லைங்களா, விருந்தினர்களை வரவேற்பது எப்படி? பகவான் யாரு? துவாரகாதீஸ். தேவர்களுக்கெல்லாம் முழு முதல் கடவுள் அவருதான். கடவுள் முழுமுதல் கடவுள், முழுமுதல் மூலம் அவரே தான் எல்லாத்துக்குமே. முழுமுதல் கடவுள் அவரு. பாருங்க, சுதாமாவுக்கு அவரு பிராமணர், ஃப்ரெண்டு, கூட படிச்சவரு. அவர் பிராமணர், ஏழை பிராமணர். இவர் வந்து துவாரகாதீஸ். பகவான் என்ன பண்றாரு? வந்தார் கெஸ்டா வந்தவரை எப்படி அவருக்கு வந்துட்டு பாத பூஜை பண்ணி வரவேற்கிறாரு. பாத பூஜை பண்ணி. நாம கூட இப்ப எங்க இதுல கூட நம்ம எல்லாம் எங்க கோயில்ல இருக்கவங்க யாராச்சும் வருவாங்க. எதுக்கு வர்றாங்கன்னா, ஏதாவது டொனேஷன் கிஷன் கொடுத்தனா, இப்போ பெரிய அங்க கோயில இன்சார்ஜ் இருக்கவங்க, பிரபு வாங்க வீட்டுக்குன்னா வருவாங்க. வரும்போது நாங்க இப்படியெல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி குரு மகாராஜுக்கு மேக்சிமம் குரு மகாராஜ் எங்க வந்தாலும் எல்லாருமே குரு மகாராஜுக்கு பண்றாங்க. குரு மகாராஜுக்கு பண்ணணும். ஏன்னா அவர் குரு, பகவானே நமக்கு கொடுக்கிறார். அவரு வைஷ்ணவர், பிராமணரை விட மேன்மையானவர். அதே மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்களேன், குள்ளநரிகள் வீடுங்கிறாரு. யாருக்கு குள்ளநரிகள் வீடு? விருந்தினர்கள் வரும்போது சிறிது தண்ணீர் கொடுத்தாலும் வரவேற்கப்படாமல் வெளியேறும் வீடுகள் வயலில் உள்ள துளைகள் போன்றது. அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, நரிகள் வீடு. இது வந்து பாகவதத்துல 8:16
7வது ஸ்லோகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்ப வர்ற விருந்தினர் எப்படி கவனிக்கணும்? வர்ற இடத்த வந்து உட்காரத்துக்கு வாங்க உட்காரணும், வணக்கம் சொல்லணும், பிரசாதம் கொடுக்கணும், ஜலப்பிரசாதமாச்சும் கொடுக்கணும். ஒண்ணுமே இல்லை, நான் வசதியில வறுமையில இருக்கிறேன்னா ஒரு ஜலப்பிரசாதம், தண்ணி இல்லாத இருக்குது கொடுக்கணும். தண்ணி கூட இல்லாத இருக்காது யார் வீட்லயும், அதையாவது கொடுக்கணும். வர்ற பரிவாரங்களையும் நான் அழைக்கணும். இதுக்கெல்லாம் அருமையான கதை சொன்னேன். டைம் இருந்தா கடைசியில உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த கதை தெரியும் சொல்லி நான் கேட்ட கதையை நீங்களே சொல்லுங்க. ஓகேங்களா? பரிவாரங்களை அழைத்தங்கிறதுக்கு 2 கதை சொன்னேன். ஒன்னு ராமானுஜருடைய கதை, இன்னொன்னு வந்து துர்வாச முனிவர். அம்பரீஷ் மகாராஜாவோட போறாரு. துர்வாசர் வந்து துர்வாசர் அம்பரீஷ் மகாராஜா இவரு பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்தின் போது அவர் போறாரு. எப்படி கவனிக்கணும்ன்றது. அப்புறம் ஹரே கிருஷ்ணா, மீட் பண்ணுங்கம்மா, அன்மீட் பண்ணுங்க. கெஸ்ட் வெளியே வந்தா அவங்கள வாசல் வரைக்கும் போய் வெளியே அனுப்பணும். வைஷ்ணவர்கள் தூய்மை அப்படியே அப்படின்ட்டு. தூய்மைங்கிறது என்னென்ன தூய்மை இருக்கு சொல்லுங்க தெரிஞ்சவங்க. தூய்மைங்கிறது 2 தூய்மை இருக்குது. என்னென்ன தூய்மை? புறத்தூய்மை, அகத்தூய்மை. அகத்தூய்மை எதனால் அமைகிறது? அகத்தூய்மைதான் வந்து இது அதாவது வந்து என்ன இடர்பாடு. நாமா சொல்ல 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 நம்ம மனசுல இருக்கிற ஒரு அழுக்காரெல்லாம் போயிடுது. இது கோபம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம், நமக்குள்ள இருக்கிற 6 விதமான எதிரிகள் இருக்காங்க. அந்த 6 எதிரிகளுமே அழிந்து விடுகிறார்கள். பகவானோட நாமம் அவர்களை வந்து அழிச்சிடுது. அதே மாதிரி இன்னும் இருக்கிற சுத்தம், துணி சுத்தம், மன சுத்தம், உடல் சுத்தம், செயல்பாடுகள் சுத்தமா இருக்கணும், ஆசை வைக்கிறது அதுவும் சுத்தமா இருக்கணும், சிந்தனையும் சுத்தமா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் விரிவுரை கொடுக்குறாரு. ஸ்ரீமத் பாகவதத்துக்கு கொடுக்கும்போது இந்த விஷயத்த சொல்றாரு. நம்ம நாட்டுல சும்மா சொல்லக்கூடாது. குடிசி இருக்கிறவங்க கூட சாணி போட்டு மெழுகி அழகா கரை கட்டி இப்பெல்லாம் காண முடியறது இல்லை. இப்ப என்னன்னா சிமெண்ட் தர, மொசைக்கு, டைல்ஸ், வெட்டி என்னென்னமோ வந்துருச்சு. அந்த காலத்துல என்ன இருந்தது? நம்மளுடைய வீட்டுல, எங்க வீட்டுல நான் 5வது படிக்க வைக்கணும், எங்க அம்மா சாணி கொண்டாந்து, அது பசுமாட்டு சாணி கொண்டாந்து வாரானா பூசிட்டு அடுப்புத்துட்டு டெய்லி பூசுவாங்க. வெள்ளையா சுண்ணாம்பு அடிச்சு செம்மண் கரை கட்டுவாங்க. இப்ப எந்த வீட்லயுமே பார்க்க முடியாது இல்லாம அதை எந்த வீட்லயுமே பார்க்க முடியாது. ரேர். வில்லேஜுக்குள்ள போனா போய் பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து பஞ்சகாவியம் சொல்லுவாங்க. அதுல ஒன்று சாணம், நெய், அப்புறம் பால், தயிர், கோமியம், இது எல்லாமே வந்துட்டு கேக்குதுங்களா மாதாஜி? கேக்குது மாதாஜி. ஏன்னா இன்டர்நெட் கனெக்ஷன் லோன் வருது அதனால. ஓகே, ஹரே கிருஷ்ணா, தேங்க்ஸ். ஏன்னா கடைசியில வாங்க, லாஸ்ட் பாடம் நீங்க படிப்பீங்க. அப்ப எப்பப்ப குளிக்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டது. எப்பப்ப குளிக்கணும்? ஒரு தடவை இதை மட்டும் நீங்க குளிக்கிறது தெரிஞ்சு, ஏன்னா சுத்தம் இல்லையா, அதனால இதை மட்டும் குளிப்பதற்கான பொதுவான வழிகாட்டல்கள். இது வந்து 1, 2, 3, 4 பேர் படிங்க மாதாஜி. ஏன்னா எல்லாரும் படிக்கணும். ஒருத்தர் முடிச்சது ஒருத்தர் ஆரம்பிங்க. 4 பாயிண்ட்ஸ் இருக்குது. குளிப்பதற்கான பொதுவான வழிகாட்டுதல்கள். ஸ்டார்ட். ஒரு நபர் உடலுறவு, கெட்ட கனவு, சேவிங் மற்றும் முடிவெட்டுதல், விரல் நகங்கள் அல்லது கால் நகங்களை வெட்டுதல், வாந்தி எடுத்தல், வெளியேற்றுதல், சுடுகாட்டுக்கு செல்வது அல்லது இறந்த உடலை தொட்ட பிறகு மாதவிடாய் சுழற்சியில் ஒரு பெண் தன்னை தூய்மைப்படுத்தி குளிக்க வேண்டும். சண்டாளன் அல்லது இறந்த விலங்கு அல்லது அதன் கொழுப்பு அல்லது எலும்புகள். வெரி குட். நெக்ஸ்ட் படிங்க. நான் படிக்கிறேன். படிங்க, கேட்கவே வேணாம். இருங்க. நிர்வாணமாக குளிக்க வேண்டாம். ஒரு கௌபீனா அல்லது துணி அணியுங்கள். பின்புறத்தில் கச்சாவால் பொருத்தப்பட்டிருக்கும். இது தண்ணீரின் ஆளுமைக்கு மரியாதை காட்டுகிறது. நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? பிரபுஜிஸ் யாராச்சும் படிங்க. பிரபுஜிஸ் யாரும் வரலையா? அட்டன் பண்ணலையா? சரி படிங்க மாதாஜி, படி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா பிரபுஜி? இல்ல மாதாஜி யாராவது படிக்கிறாங்களா? நான் படிக்கிறேன். ஓகே, படிங்க. காலையில் குளிப்பதற்கு முன் நீங்கள் உங்கள் வாய் மற்றும் பற்கள் சுத்தம் செய்ய வேண்டும். வெளியேறும் போது உங்களின் உபவேதாவை காயத்ரி நூலை குறைந்தது 2 முறையாவது உங்களது வலது காலில் சுற்றிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உடலின் மற்ற பகுதிகள் தூய்மையற்றதாக மாறினாலும் அது தூய்மையாக இருக்கும்.
ஏனெனில் அனைத்து புனித தீர்த்தங்களும் வலது காதில் உள்ளன. ஹரே கிருஷ்ணா மதுஜி, தேங்க்யூ. இது படிச்சிருது ஆல்ரெடி நிறைய டைம் விளக்கியாச்சு. அதனால தான் உங்களுக்கு இது முக்கியமா நமக்கு தேவை. ஏன்னா நம்ம பக்திக்கு வந்திருக்கிறோம், குளிக்கணும். ஒரு சிலர் வந்துட்டு நகம் வெட்டுவாங்க, குளிக்க மாட்டாங்க. குளிச்சுட்டு வந்து உட்காந்து இது எதுக்காக நான் போட்டேன்னா உங்களுக்கு இதுல பாதிக்கு பாதி உங்களுக்கு தெரியும் குளிக்கிறது. நாம செய்யற தவறு என்னன்னா வாந்தி எடுத்து அப்படியே படுத்துக்குவோம். அது குளிக்கணும்னு ஒரு எண்ணம் வராது, டயர்ட் ஆயிட்டு. ஆனா குளிக்கணும். அதே மாதிரி அதே போல நம்ம வந்துட்டு நகை வெட்டிடுறோம். நகை வெட்டிட்டு நம்ம வந்துட்டு குளிக்கிறது இல்லை ஒரு சிலர். அதை தெரிஞ்சுக்கணும்னு தான் இதை படிக்க சொன்னேன். அதே மாதிரி அந்த காலத்துல போய் ஆத்துல போய் குளிச்சோம், குளத்துல குளிச்சோம், துணியை போட்டுக்கிட்டு இப்போ பாத்ரூம்ல குளிச்சா கூட நம்ம என்னன்னா அது வந்து வருண தேவன், வருண பகவான். நாம வந்து நம்மளுடைய உடலை ஒரு சின்ன துணியால வச்சு மறைச்சிட்டாச்சு குளிக்கணும். அதுதான் அந்த தண்ணிக்கு நாம கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் சொல்றாரு. பெண்களுக்கு இது ஒரு முக்கியமானது பாருங்களேன். பெண்களுக்கு கழுத்து வரை குளிப்பது சாதாரணமாக பரிந்துரைக்கப்படுகிறது. ஏன் சொல்லுங்க? இப்போ நாங்களும் வந்து இந்த கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறோம். இப்போ எங்கள் வீட்லயே என்னுடைய வீட்ல எங்க வீட்டுக்காரோட சிஸ்டர் வந்துட்டு ரொம்ப பக்தி. ஆனா ரொம்ப பக்தினா அவங்க முருக பக்தர். எல்லா சாமியுமே கும்பிடுவாங்க. பிரதோஷம் விரதம், பிரதோஷம் மொதல் நாள் ஏகாதசிக்கு விரதம், அடுத்த நாள் பிரதோஷம். என்னாச்சு இவங்க இப்படி அப்புறம் சஷ்டி, எல்லாம் சஷ்டி, கிருத்திகை, பிரதோஷம், ஏகாதசி எல்லாத்துக்கும் தலைக்கு தான் குளிப்பேன்பாங்க. தலைக்கு குளிச்சு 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 இப்ப என்ன பண்றாங்க, மூக்குல இதை வச்சு இந்த அவங்களுக்கு மூச்சிலப்பு வந்துருச்சு, இழுத்துக்கிட்டு மருந்து வச்சு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் போய் சொன்னேன், இல்ல சாஸ்திரத்திலே சொல்லுது நீங்க அப்படி சொல்லுங்க, அப்படி செய்யுங்க, நீங்க தலை குளிக்க வேணாம் உடம்பு குளிங்கன்னு சொன்னா கூட கேட்க மாட்டாங்கிறாங்க. பக்தி பண்றாங்க மக்கள், பட் எது சரியான பக்தி, எது சரியான முறையில பண்றதுன்னு தெரியல. ரொம்ப அவதிப்படுறாங்க. சொல்லிட்டாங்க லாஸ்டா, நான் இப்போ சொன்னதுக்கு இல்ல என்னால முடியாது, அதே மாதிரி பழக்கிட்டேன் அப்படின்ட்டாங்க. என்னால நான் வந்து தலை குளிக்காத என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான மாத்திரை மருந்து சாப்பிட்டும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நாம வந்துட்டு பக்தி பண்ணணும், உடம்பு நல்லா இருக்கணும். அப்பதான் கண்டினியூ நம்ம பக்தி பண்ண முடியும். அப்புறம் பிரசாதம், பிரசாத சேவா, பகவானுக்கு நம்ம பிரசாதம் வைக்கணும், வச்சுதான் நம்ம சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா நீங்க கேள்வி அப்படி பகவானுக்கு பிரசாதம் வைக்காத சாப்பிட்டா என்ன அது சொல்லுங்க? நாம் யார்? பிரசாதம் என்ன சொல்லுங்க? பாவங்களே உண்கிறோம்னு அர்த்தம் மாதாஜி. வெரி குட், வெரி நைஸ். பாவங்கள் உண்றோம். இன்னொன்னு சொன்னாரு, இன்னொன்னு என்ன சொன்னாரு? பகவானுக்கு கொடுக்காத சாப்பிட்டா நாம திருடர்கள். ஏன் திருடர்கள் சொல்றாங்கன்னா, நாம என்ன செய்யறோம், எங்க பெரும்பாலான வீட்டுல பேமெண்ட் வந்த அன்னைக்கு அந்த பேமெண்ட்டை போயிட்டு கற்பூரம் ஊதுபத்தி வாங்கிட்டு வருவாங்க இல்லையா? அந்த பேமெண்ட்டை அப்படியே சாமி ரூம்ல, பூஜை ரூம்ல போய் சாமிகிட்ட வச்சுட்டு தான் எடுப்பாங்க. ஏன் சொல்லுங்க? பகவானே இது நீ கொடுத்தது, உண்ணுதுப்பா அப்படின்னுட்டு. நம்மளுது எதுவும் இல்லை, அவரு கொடுத்ததா இல்லைங்களா? அவரோட இது. அதனால அவர் என்ன சாப்பிடுறாரா? கண்டருளுகிறார், கொண்டருளுவதில்லை. கொண்டருளுதுன்னா சாப்பிடுறது. பகவான் சாப்பிடல, கண்களாலே சாப்பிடுகிறார். உங்களுடைய நம்ம வைக்கிற பிரசாதம் அப்படியே இருக்கும், ஆனா பகவான் கண்ணால சாப்பிடுறாரு, சாப்பிடாத இருக்கிறது இல்ல, கண்களால் சாப்பிடுகிறார். அவருடைய இது, அவருடைய ஒவ்வொரு பார்ட்ஸும் எல்லா வேலையுமே செய்யும். கண்ணால நடப்பாரு, கையால சாப்பிடுவாரு. அவருடைய எல்லா அங்கங்களுமே எல்லா செயலையும் செய்யும். ஹரே கிருஷ்ணா. இதுல பகவானுடைய சைத்தன்ய மகாபுருடைய அவருடைய கீர்த்தனை பற்றியும் அவருடைய பிரசாதம் சாப்பிட்றது பத்தியும் பாஸ்ட் டைம்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. நம்ம என்ன பண்ணலாம் அடுத்து? கிருஷ்ணா, பிரசாதம் எப்படி வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எல்லாம் பண்றீங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு முக்கியமான இதுல வந்து நம்ம சாமிக்கு வைக்கிறோம்னு வச்சுக்கலாம், ஒரு வடை செய்யறோம், நம்ம எல்லாம் ஆஃபர் பண்றோம் இல்லைங்களா? 3ன்னு வைக்கக்கூடாது நம்பரு. நம்ம இலையில பிரசாதம் பண்ணும்போது கூட 3ங்கிற நம்பர் வந்து எதிரிக்காம், 2 தான் வைக்கணும், இல்ல 4 வைக்கலாம். ஓகேங்களா? அதை எப்படி பிரசாதத்தை கௌரவிக்கணும், கௌரவிக்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லணும். மகா பிரசாதே கோவிந்தே நமோ பிராமணே வைஷ்ணவே ஸ்வல்ப புண்ணியம் வதம் ராஜம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி தான் இஸ்கான்ல சாப்பிடுவோம். பிரசாதம் கொடுத்துட்டாங்கன்னா எல்லாம் வந்து உட்காருவாங்க. உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்ல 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 வந்து உட்காருவாங்க.
அப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிற வரைக்கும் மந்திரத்தை முடிச்சுட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே சொல்லிட்டே இருப்போம். சொல்லிட்டே இருந்துட்டு அப்புறம் எல்லாரும் வந்து உட்காந்தாட்டி சாப்பிடுவோம். அப்படி நம்ம பிரசாதத்தை கௌரிக்கணும். அதே மாதிரி கீழே இறக்கக்கூடாது. பிரசாதத்தை வீண் பண்ணக்கூடாது. அதை வந்து பகவானுக்கு ஃப்ரெஷ்ஷாக செய்து வைக்கணும் அப்படின்னு பிரசாத சேவையில் பார்க்குறோம். அப்புறம் நம்ம எல்லாரும் மொத்தம் இங்கே 10 பேர் இருக்கிறீங்க. என்ன விட்டு 9 பேர் திலக்கு வைக்கிறீங்களா டிவோட்டீஸ்? மாதாஜி. மாதாஜி வைக்கிறோம் மாதாஜி. நான் எல்லாரையும் வைக்க சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி கிளாஸ் அட்டன் பண்ணும்போது மாதாஜிஸ் வைக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் மாதாஜிஸ் வைக்கலாம், பிரபுபாதர் நமக்கு ஒரு கருணையை கொடுத்துருக்குறாரு, நம்ம வைக்கலாம். பாருங்க, வேற இடத்துல யாருமே எதுவும் வைக்க முடியாது. நாம 12 இடத்துல வைக்கலாம். 12 இடத்துல வைக்கிறதுக்கு எல்லாம் 12 இடத்துல யாராவது வைக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். துளசி மாதாஜி வைக்கணும் மாதாஜி. வெரி குட். இல்ல உங்களால 12 இடத்துல வைக்கிறதுக்கு 12 மந்திரங்கள் சொல்லணும். அப்படி இல்லையா பரவாயில்ல. நெத்தியில வந்து வைக்கும்போது ஓம் கேசவாய நமக அப்படின்னு சொல்லிடுங்க. இங்க கழுத்துல வைக்கும்போது கோவிந்தாய நமக அங்க வச்சுட்டு மிச்சத்தை வீண் பண்ணக்கூடாது. இங்க நம்ம தொண்டையில கழுத்துல நெத்தியில ஓம் கேசவாய நமக, இங்க வந்து குரல் வளையில கோவிந்தாய நமக இதை சொல்லிட்டு வைக்கணும். ஓகேங்களா? இது வந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் இறைவனால் பாதுகாக்கப்படுகிறது. நமக்கு அது ஒரு ப்ரொடக்ட் கொடுக்குது. திலகம் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய வர்த்தக முத்திரைங்கிறார். வர்த்தகம் என்ன? பிசினஸ். நம்ம பிசினஸ் பண்றோம். என்ன பிசினஸ் பண்றோம்? பகவான மக்களிடம் சேர்ப்பிக்கிறோம் அப்படின்னு பிரபுபாதர் சொல்றாரு. நான் சொல்லல, பிரபுபாதர் என்ன சொல்றாரு? நல்ல உடையில போங்க அப்படின்னு சொல்லி பக்தர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். திலகம்னாவே என்ன? இதை படிக்க பார்க்கலாம். திலகம் என்றால் வெற்றி என்பது ஆளுமை. வெரி குட். திலகம் என்றாலே வெற்றி, அது ஆளுமை. நீங்க எல்லாமே ஜெயம்தான். எப்படி வைக்கணும்? இதை நான் காமிச்சிருக்கிறேன். இதை வந்து குரூப்ல போட்டிருக்கிறேன். 12 திருநாமங்கள், பகவானின் 12 திருநாமங்களை கூறி நாம இதை வைக்கணும். ஓகேங்களா? ஒரு தடவை இந்த திருநாமத்தை எல்லாம் படிச்சிருங்க. யாருன்னா படிக்காதவங்க யாருன்னா படிக்கிறீங்க? பிரபுஜிஸ் படிக்கவே இல்லை. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் கேசவாய நமகே, ஓம் நாராயணாய நமகே, ஓம் மதுசூதனாய நமகே, ஓம் மாதவாய நமகே, ஓம் கோவிந்தாய நமகே, ஓம் விஷ்ணுவே நமகே, ஓம் மதுசூதனாய நமகே, ஓம் திரிவிக்ராய நமகே, ஓம் வாமனாய நமகே, ஓம் ஸ்ரீதராய நமகே, ஓம் ஹிருஷிகேசாய நமகே, ஓம் பத்மாய நமகே, ஓம் தாமோதராய நமகே, ஓம் வாசுதேவாய நமகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த நாமத்தை சொல்லி வைக்கும் போது நமக்கு அன்னைக்கு பூரா நமக்கு வந்து பாதுகாப்பு தாங்க. அதே மாதிரி திலகத்தை எங்க பூசக்கூடாது? குளிச்சுட்டு நம்ம பாத்ரூம்ல இருந்து பூசக்கூடாது. இது படிங்க. திலகம் இதை படிங்க மாதாஜி. திலகம் உடலின் 12 பாகங்கள், அதாவது நெற்றி, தொப்புள், இதயம், தொண்டை, அடிவயிற்றின் ஓரங்களில், கைகள், தோள்கள், கழுத்தின் முனை மற்றும் கீழ் முதுகில் பயன்படுத்தப்படுகிறது. சில பிரபுபாதர் விளக்கினார். இது விலைமதிப்பற்றது. ஒருவர் பொது இடத்தில் திலகம் அணிய முடியாது என உணர்ந்தால் குறைந்தபட்சம் நீர் திலகம் ஹரே கிருஷ்ணமாஜி. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் பொது இடத்துலன்னா இப்ப நாம ஒரு இடத்துல வேலை செய்ய போறோம். வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு போக கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா தண்ணியை வச்சு இந்த மாதிரி 12 இடத்துல பகவானோட நாமத்தை சொல்லி நாம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் சொல்றாரு. தினமும் இந்த தமிழ்ல வரத மட்டும் ஒருத்தர் படிங்க. ஸ்லோகம் 17, ஸ்லோகம் 18, ஸ்லோகம் 21, ஸ்லோகம் 22 மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தினமும் கோபி சந்தன திலகம் அணிபவர் அனைத்து புனித நதிகளிலும் தினமும் நீராடிய புண்ணிய பலனை அடைகிறார். தினமும் கோபி சந்தன திலகம் தினமும் வேறவங்க படிக்கணுமா மாதாஜி? இல்ல படிங்க. அடுத்து படிங்க. அடுத்த 2 படிக்கிட்டாங்க. படிங்க. தினமும் கோபி சந்தன திலகத்தை அணிபவர்
1000 அஸ்வமேத யாகங்கள் மற்றும் 100 ராஜசூய யாகங்கள் செய்த பலனை அடைகிறார். எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் தர்மம் செய்ததன் பலனை அடைகிறான். வாழ்க்கையின் இலக்கை அடைகிறான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹரே கடந்த கிருஷ்ணா. காலத்தில் நூற்றுக்கணக்கான பாவங்கள் செய்திருந்தாலும் ஒருவன் கோபி சந்தன திலகத்தை அணிந்தால் யமராஜா அவரை அழைத்துச் செல்ல முடியாது. அப்படியானால் யமராஜாவின் தூதர்கள் அவரை எப்படி தொட முடியும்? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூம்மா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ நம்ம மாதாஜி. பாருங்களேன், இந்த கோபிச்சந்தனம் வைக்கிறதுனால நாம போய் டெய்லி போய் எல்லா புனித நதியிலும் நீராட முடியுமா? முடியாது. ஆனா இந்த கோபி சந்தனத்தை வைக்கிறதுனால நமக்கு வந்து அந்த பலன் கிடைக்குது. அதே மாதிரி ஒரு யாகம் செய்யறதே நம்மளால முடியாது. சும்மா ஒரு ஐயரை கூப்பிட்டு வாங்க அந்த ஒரு இந்த பூஜை பண்ணுங்கன்னு சொன்னாவே அவங்களுக்கு ஒரு ஐயருக்கு குறைஞ்சது ஒரு 1000 கொடுக்கணும். அப்புறம் அதுக்கு ஏற்பட்ட செலவெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஆனா நம்ம ஒண்ணுமே இல்லை. பகவான் நாமத்தை சொல்லி இந்த கோபிச்சந்தனத்தை வச்சாவே 1000 அஸ்வமேத யாகங்கள், 100 ராஜசூய யாகங்கள். அடே அப்பா, எங்க போறது? நம்மளால முடியாது. எத்தனை சொத்து பத்து வச்சாலும் இந்த காலத்துல 100 ராஜசூய யாகத்தை யாராலையுமே பண்ண முடியாது. ஆனா அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி தர்மம் எவ்வளவு வறிய நிலையில இருந்தாலும் நாம வந்துட்டு தர்மம் எங்க இடம் பொருள் ஏவல்பாங்க. இடம் பொருள் ஏவல்னா நம்ம செய்யக்கூடிய தர்மம் யாருக்கு செய்யறோம், ஏன் செய்யறோம், எந்த இடத்துல செய்யறோம் இருக்குது. இதுல வந்துட்டு இந்த தர்மம் அதிலும் குறிப்பிட்டு எல்லா புண்ணிய ஸ்தலங்களிலும் தர்மம் செய்ததின் பலனை அடைகிறான். வாழ்க்கையின் இலக்கை அடைகிறான். இதுல சந்தேகமே இல்லை. போட்டாங்க, சந்தேகமே இல்லை. நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜசூய யாகம்னா என்னதுங்க மாதாஜி? ஹரே இவரு கிருஷ்ணா. நம்ம சொல்றேன். யார் கேட்டது? ஜெயஸ்ரீ கேட்டேங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. கிளாஸ் முடிச்சு வச்சிடலாமாமா? இதை முடிச்சுட்டு நான் சரிங்கம்மா. சொல்லிடுறேன். 5 சரிங்க. நிமிஷம் எனக்கு ஒரு 8:40 8:45 50க்கு சொல்லிடுங்க. 5 நிமிஷம் உங்களுக்கு சொல்லிடுறேன். 9 மணி கிளாஸ் போகணும். ஓகேங்களா? சொல்லிடுறேம்மா. இதை முடிச்சுட்டு சொல்றேம்மா. சரிங்க கடந்த மாதாஜி. காலத்தில் நூற்றுக்கணக்கான பாவங்கள் செய்திருந்தாலும் ஒருவன் கோபிச்சந்தன திலகத்தை அணிந்தால் யமராஜா. இதுக்கு என்னன்னா, இதுக்கு யாருன்னா நம்மளுடைய இவரு யாரு, அஜாமிலர். அஜாமிலனை வந்துட்டு கூட்டிட்டு போகும்போது இந்த யமதூதர்கள் என்ன பண்றாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போயிட்டு அங்க போய் கேக்குறாங்க. யார்கிட்ட? யம தர்மராஜா கிட்ட போய் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. கோஹோஸ்ட் அவங்களை கொஞ்சம் அன்மியூட் பண்ணுங்க. அப்போ கூட்டி போனா யம தர்மராஜா என்ன சொல்றாரு தெரியுங்களா? அவருக்கு அந்த யமதூதர்களுக்கு யமராஜா தான் எஜமானர் தான் எல்லாருக்கும் மேல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு மேல யாரும் இல்லைன்னு அவங்களுடைய நினைப்பு. போய் கேட்கறாங்க. இந்த மாதிரி வந்தாங்க. அவங்க பார்த்தாவே அப்படி 4 கரங்களோட இருந்தாங்க. தேஜஸா இருந்தாங்க. எங்களை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த உயிரை என்கிட்ட விடல அந்த இது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்றாங்க. அப்ப யம தர்மராஜா சொல்றாரு, யாரு? அவர்கள் நாராயணோட பக்தர்கள். சாரி, நாராயணோட தூதர்கள். நீ எப்படி நீ அங்க போலாம்? அவங்களுக்கு நீ மரியாதை தரணும்னு சொல்லிட்டு யம தர்மராஜா சொல்றாரு. இந்த மாதிரி நம்ம வந்து திலக்கு வச்சிருந்தா நீ அவங்க கிட்டேயே போகக்கூடாது. கண்டி மாலை போட்டிருந்தா அவங்கள்ட்ட போகக்கூடாது. அவர்கள் எல்லாம் நாராயணனுடைய பக்தர்கள். நாராயணனுடைய பக்தர்கள்ட்ட நீங்க பக்கத்துல போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு யம தர்மராஜா போட்டுறாரு. கண்டிஷனை போட்டாரு. நான் என்ன பண்ணணும்? கண்டிப்பா திலகம் வைக்கணும். கண்டிப்பா துளசி மாலை போட்டா நமக்கு தான் நல்லது. நமக்கு தான் நல்லது. யமதூதர்கள் நம்ம கிட்ட வரவே மாட்டாங்க. யம தர்மராஜா அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாரு. நீங்க போய் அங்க டச் பண்ணக்கூடாதுன்ட்டாரு. அவங்க முழு முதற் கடவுளுடைய பக்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. தினமும் கோபிச்சந்தனம் திலகம் அணியும் ஒரு பாவி ஜட உலகத்திற்கு அப்பாற்பட்ட கிருஷ்ண பரமாத்மாவான கோலோகத்திற்கு செல்றாங்க. ஒரு பாவிக்கு அந்த மாதிரி என்ன பக்தர்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்? துளசி மணியும் போடணும். இந்த துளசி மணி என்னன்னா, அது வந்து இப்போ தெருவுல நிறைய நாய் போனா நாய் பிடிக்கிறவங்க வந்து முனிசிபாலிட்டிக்காரங்க கார்பரேஷன்காரங்க வந்து பிடிச்சிட்டு போவாங்க. பட் கவர்மெண்ட்ல பணத்தை கட்டி ஒரு டேக் போட்டுருவாங்க கழுத்துல. அதான் லைசன்ஸ், நாய்க்கு ஒரு லைசன்ஸ். அந்த லைசன்ஸ் தான் போக மாட்டாங்க. ஏன்னா அவர் நமக்கு அந்த மாதிரி இந்த துளசி மாலை நம்ம கடவுளின் நாய் அப்படின்னு யமராஜா வந்து புரிஞ்சுக்கு வரான். அவரை வந்து சுட்டு வீழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதர் சொல்றாரு. நாம கண்டிப்பா துளசி மாலை போடணும்.
என்னங்க கஷ்டம், என்ன நஷ்டம் சொல்லுங்க. ஒரு குழந்தை வேணும்னா நம்ம வாயை கட்டுறோம், 10 மாசத்துக்கு வாயை கட்டிட்டு ஒரு குழந்தைய பெக்குறோம். கடைசியில அந்த குழந்தைங்க என்னது சொல்லுவாங்க, எவ்வளோ இது நமக்கு முக்தி கொடுக்குறவர் முகுந்தன் பகவான். அவருக்காக நம்மளால வந்துட்டு ஒரு இது அவருக்காக செய்யறது. ஆனா அந்த பலன் யாருக்கு? அவருக்கு எதுனா பலன் வருதா? நாம துளசி மாலை போட்டா அவருக்கு என்ன பலன்? நமக்கு தான் பலன். நாம தான் கோலோக விருந்தாவனத்துக்கு போவோம். நமக்கு தான் பக்தி பெருகும். இந்த திரும்ப இந்த ஜென்ம மிருத்தி ஜராவியாதி இந்த இதே வேணாம். ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய் பாருங்க, அவ்வளவுதான். நமக்கு அப்போ கொஞ்சம் ஞானோதயம் வரும். ஒரு வாரம் 10 நாள் ஆஸ்பத்திரியில படுத்திருந்தோம்னு வச்சுங்க, என்னடா அப்பா உலகம், சரி இவ்வளவுதான் உலகம், ஒரு பெரிய ஆபரேஷன் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, அப்ப கொஞ்சம் ஒரு இது அடிபட்டு 1 மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆஸ்பத்திரியில கண்டிஷனா இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது எல்லாருமே கடவுள் நினைச்சு வந்துடுறாங்க கடவுள்கிட்ட. ரொம்ப துக்கம் எல்லை மீறி போகும்போது அப்ப தெரியுது அவங்களுக்கு. ஆனா நம்ம இப்ப நல்லா இருக்கும்போதே பகவான் கிட்ட போலாம், பகவானை பத்தி புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உடைகள் வந்து உடையில மறைக்கணும், சேலை கட்டிட்டு போகணும். பிரபுஜிஸ்க்கு வேட்டி ஷர்ட்டு அதெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி முடியை வந்து பிரபுஜி என்ன செய்யறதுனா தாடி வைக்கக்கூடாது. அப்புறம் அந்த முடியெல்லாம் நீட்டமா வளர்த்தக்கூடாது. மலிச்சுக்கிட்டு பின்னாடி பின்மண்டையில ஷிக்கா ஷிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சுக்கணும். மாதாஜி தலை சீவனம். பிரபுபாத சொல்றாரு, இந்த மாதிரி முடி விரிச்சு போடாத, முடி விரிச்சு போட பாஞ்சாலிம்பாங்க. திரௌபதி அணியே என்ன சாபம் விட்டுக்கிற, எதுக்கு அமங்கலமானது. ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்துட்டா தான் முடி விரிச்சு போட்டுட்டு இருப்பாங்க. இறந்துட்டா அந்த காலத்துல இறந்துதான் உடனே கூந்தல் விரிச்சு போட்டு தான் உட்காந்து அழுவாங்க, முடியவே மாட்டாங்க. நாம என்ன நம்ம வீட்டுல என்ன தூக்கம் வருது, எதுக்கு நம்ம அப்படி முடி வச்சு போட்டுட்டு இருக்கணும்? முடிய பின்னணும், பின்னல் போடணும், இல்ல கொண்டை போடலாம், அதுதான் அழகு. அதே மாதிரி சேரீ தான் கட்டணும். இதெல்லாம் வைஷ்ணவ எட்டிக்யூட்ஸ். அப்படி போட்டாலும் நாம துணிய சாரிய ஷோல்டர் மூடி இருக்கணும். தலையை முடிதான் இன்னும் நல்லது, ஷோல்டர் கண்டிப்பா மூடணும். இது வந்து வைஷ்ணவ கலாச்சாரம். ஹரே கிருஷ்ணா. முடிக்க முடியுமா? வைஷ்ணவ சபையில் மரியாதை. இது வந்து மரியாதை வியாதிக்கிறமா. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு நம்ம ஒரு பக்தர் இன்னொரு பக்தருக்கு மரியாதை செலுத்தணும். எல்லாருக்குமே ஒரு கிருஷ்ண பக்தர் என்ன செய்யறாருன்னா எல்லாருக்குமே மரியாதை கொடுக்குறாரு. எப்படி கூப்பிடுறாரு, எப்படி கொடுக்குறாரு? ஹரே கிருஷ்ணா, இந்த படிங்க. அவரை ஹரே கிருஷ்ணா வாழ்த்துக்கள் மற்றும் கூப்பிய கைகளுடன் இதை படிங்க. கர்மிகளை வாழ்த்துவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மிகளை வாழ்த்துவது பற்றிய உங்கள் 2வது கேள்வியை பொறுத்தவரை, ஒரு கர்மி ஒரு நண்பராக இருந்தால் நீங்கள் அவரை ஹரே கிருஷ்ணா வாழ்த்துங்கள். மேலும் கூப்பிய கைகளால் உங்கள் நெற்றியை தொடவும். கர்மி உயர்ந்த உறவினராக இருந்தால் ஹரே கிருஷ்ணா என்று ஜபித்து தரையில் விழுந்து வணங்குங்கள். அதுவே நமது சமுதாய பரிவர்த்தனைகளில் ஆச்சாரமாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. எப்படி எப்படி வணங்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இப்ப வர்ணாசிரமத்தில் மரியாதை. வர்ணம் ஆசிரமம் என்னன்னு தெரியுங்களா? 8:40. வர்ணம்னா என்ன? பிரம்மச்சாரி, பிராமணர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். எஸ், பிராமணர், வைசியர், சத்திரியர், சூத்திரர்கள். இது வந்து வர்ணங்கள். ஆசிரமம் பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி. கரெக்ட் துளசி மாதாஜியா, வெரி குட். இது 4 வந்துட்டு இது வர்ணங்கள், ஆசிரமங்கள். வர்ணாசிரமம் இதை வந்துட்டு என்ன சொல்றாங்க, பிராமணர்களின் சீனியாரிட்டி என்பது வந்து புனிதமான அறிவின் அடிப்படையிலும், சத்திரியர்களுக்கு வந்து அவங்களுடைய வீர செயல் வலிமை அதன் அடிப்படையிலும், வைசியர்களுக்கு வந்துட்டு தானியங்கள் அல்லது பிற செல்வங்கள், சூத்திரங்கள் வந்து பிறப்பால் தீர்மானிக்கப்படுகிறது. இது வந்து ஒரு முற்போக்கான கலாச்சாரம். ஆனா பகவான் சொல்லிக்கிறாரு பகவத்கீதையில, இதை வந்து உண்டாக்குனது பகவான் தான், குணங்களின் அடிப்படையிலும் செயல்களின் அடிப்படையிலும். இவங்களுக்கு எப்படி இப்போ நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ராஜ மரியாதை கொடுக்கணும், பிராமணர்களுக்கு வித்யா மரியாதை கொடுக்கணும், நல்ல குணம் இருக்கவங்களுக்கு சத்குண மரியாதை கொடுக்கணும், வர்ணத்தில் இருக்கவங்களுக்கு வர்ண மரியாதை, ஆசிரமம் பின்பற்றவங்களுக்கு ஆசிரம மரியாதை, பக்தியில் இருக்கவங்களுக்கு பக்தி மரியாதை. இதை வந்து சைத்தன்ய சிக்ஷாமிர்தத்துல வந்து சில பக்தி வினோத தாகூர் கூறுறாரு. அதே மாதிரி தீட்சை தேதி மற்றும் வயதின்படி மரியாதை. அவங்களுடைய வயசுக்கு ஏற்றபடி நாம மரியாதை கொடுக்கணும்.
நம்மளோட மூத்த பக்தர்கள்னா அதுக்கு தகுந்த மாதிரி, அதுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி மரியாதை தான், பட் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இதை வந்து பிரபுபாதர் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அடுத்த வாரம் புது பாடத்துக்கு போகணும், அதனாலதான். அதே மாதிரி மரியாதை வியர்த்துக்கிறோமா, இது நமக்கு முக்கியமான தேவையானது. என்னன்னா நாம இப்போ இருக்கிறோம், நம்மளுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த குரு இருக்கிறாரு பக்கத்திலேயே. இப்போ 4 பேர் மீட் பண்றோம். இப்போ நானே எனக்கு சொல்லிக் கொடுத்த குரு பக்கத்துல இருக்கிறாரு, புதுசா ஒருவர் வராரு. வரும்போது எனக்கு மேல என்னுடைய குரு சொல்லிக் கொடுத்தவங்க எனக்கு இருக்கும்போது நான் போய் முந்திக்கிட்டு போய் அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் சொல்றதோ இல்ல ஒரு இது பண்றதோ கூடாது. அவங்கதான் இது வந்து பாகவத்துல சொல்லப்பட்டிருக்குது. பாகவத்துல என்ன சொல்லிக்கிறாங்க, விதுரர் வந்து ஆன்மீக அறிவை பெறத்துக்கு போறாரு. போய் கேட்கும்போது சொல்றாரு என்னன்னுட்டு, மைத்திரேயர்கிட்ட போங்கன்றாங்க. ஆழ்நிலை அறிவை பெற மைத்திரேய ஆணியன்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல தப்பு. மைத்திரேய முனியை அணுகுமாறு விதுரருக்கு அறிவுறுத்தினார். விதுரர் உத்தவரை தனது ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்ள விரும்பினார். ஆனால் உத்தவர் பதவியை ஏற்கவில்லை. ஏன் ஏற்கல? விதுரர் வந்து விதுரர்கிட்ட விதுரர் வந்து உத்தவரின் தந்தையை அவரை போலவே வந்துட்டு வயதானவர், வயசு இருக்குது இல்லைங்களா, அங்க அங்க இருக்கிறாரு, அந்த வயதுக்கு தகுந்தவர் இருக்கிறாரு. நான் வந்து அவரோட வயது கம்மி. நான் வந்து உங்களுக்கு சொல்றதை விட நீங்க போயிட்டு உத்தவர் சொல்றாரு மைத்திரேயர்கிட்ட போங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவரு மைத்திரேயர் வந்து வயதிலும் ஞானத்திலும் பெரியவர். இது பாகவத்துல 3வது கண்டத்துல 4வது அத்தியாயத்துல இது வருது. ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து இந்த மரியாதை வியாதிக்கிரமாவுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். இப்போ முக்கியமானது சேவை. யார் படிக்காதவங்க படிங்க. ஆன்மீக குருவுக்கு சேவை செய்வது என்பது அவருடைய சீடர்களின் வேலைக்காரன் என்று அர்த்தம். படிங்க. யார் படிக்கிறீங்க? டிவோட்டிஸ் இன்னைக்குன்னா உற்சாகமா யாரும் படிக்க வர ஹரே மாட்டேங்கிறீங்க. கிருஷ்ணா மாதாஜி. அப்பா உங்கள் படிங்க தெய்வ பிரபு. உங்கள் தெய்வ சகோதரர்களுக்கு சேவை செய்வதை பொறுத்தவரை இது ஒரு நல்ல நடைமுறை. ஆன்மீக குரு தன்னை பின்பற்றுவர்கள் இல்லாமல் இல்லை. எனவே ஆன்மீக குருவுக்கு சேவை செய்வது என்பது அவருடைய சீடர்களின் வேலைக்காரன் என்று அர்த்தம். அர்த்தம் நீங்கள் குருவுக்கு சேவை செய்வது என்று அவருடைய சீடர்களின் வேலைக்காரன் என்று அர்த்தம். நீங்கள் அரசருக்கு சேவை செய்ய விரும்பினால் அவருடைய மந்திரி, செயலாளர் மற்றும் அவருக்கு சேவை செய்யும் அனைவருக்கும் சேவை செய்ய வேண்டும். ராஜாவுக்கு தனிப்பட்ட முறையில் சேவை செய்வதை காட்டிலும் அவருடைய ஊழியர்களுக்கு சேவை செய்வது அவருக்கு பிரியமாக இருக்கலாம். நீங்கள் இதை சரியாக புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஸ்ரீல பிரபுபாதா, கடிதம், சிவானந்தா, லாஸ் ஏஞ்சல்ஸ், 28 January 1980. ஹரே கிருஷ்ணா. 1969. இது இல்லை வந்து எனில் எங்கள் நிறுவனத்தின் இதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு கதை. இது வந்து ஒரு செவிவழி கதையா நான் கேட்டது. அனுமான் வந்து அந்த கதை கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. அனுமன் தான் சிறந்த ராம பக்தன், உங்களுக்கு தெரியும். அவரும் இன்னொருத்தர் வராரு. இன்னொருத்தர் வந்து நம்ம 2 பேரும் ரொம்ப இதெல்லாம் இருக்குது. இந்த இது விளையாடும் போது யார் ஜெயிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஜெயிக்கணும், நான் ஜெயிப்பேன், நீ ஜெயிப்பேன், இல்லை நான் தான் ஜெயிப்பேன்னு அனுமன் சொல்றாரு. இல்லை நான் ஜெயிப்பேன்னு சொல்றாங்க. அப்ப வந்துட்டு சதுரங்கம் விளையாடும் போது என்னாச்சு, அனுமன் ஜெயிக்கல, ஆப்போசிட் இருந்தவர் தான் ஜெயிச்சாரு. இவரு கேட்கிறாரு அனுமன் என்னன்னுட்டு, ராமர்கிட்ட என்னன்னுட்டு, ராமா, நான் ராமான்னு சொல்லிதான் நான் போட்டு விளையாண்டேன், ஆனா நான் தோத்துக்கிட்டே இருக்கிறேன், அவங்க ஜெயிச்சாங்க, இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு சொல்றாரு ராமச்சந்திர பகவானே என்னன்னு சொல்றாரு, நீ என்ன கூப்பிட்ட, அவரு வந்து அந்த சதுரங்கம் ஆடும்போது ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயன் சொல்லி உன்னுடைய பேரை சொல்லி அவர் விளையாண்டாரு, நீ என்னோட பேரை சொல்லி விளையாண்ட. நீ என்ன கூப்பிடுறத என்னுடைய பக்தனாகி உன்னை கூப்பிடுறவங்களுக்கு தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாராம் பகவானே, இல்லைங்களா? அது போல நாம ஆன்மீக குருவுக்கு சேவை செய்கிறது சேவை செய்யறது அவருடைய பக்தர்களுக்கு நாம செய்யலாம். பாருங்க, ராஜாவுக்கு தனிப்பட்ட முறையில் சேவை செய்வதை காட்டிலும் அவருடைய ஊழியர்களுக்கு சேவை செய்வதே அவருக்கு பிரியமாக இருக்கலாம். இந்த வார்த்தைக்கு இதுதான்.
நாம அதான் தாசானு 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 தாசன் அப்படின்னு சொல்லிட்டு நாம பக்தர்களுக்கு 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 பக்தர்களா இருக்கணும் நாம. வைஷ்ணவ அபராதத்தை பத்தி கொடுத்துருக்குறாங்க. வைஷ்ணவ அபராதம் நம்ம வந்து வைஷ்ணவர்களை வந்துட்டு தமிழ் யார் படிக்கிறீங்க? பிரபுஜிஸ் வேற யார் இருக்கிறீங்க? படிக்கிறீங்களா? 11 பேர் இருக்கிறாங்க. நான் படிக்கிறவா? படிங்க மாதாஜி, படிங்க மாதாஜி. வைஷ்ணவர்களின் நிந்தனை. பிறப்பு இந்த வாழ்க்கையில் முந்தைய பாவங்கள் அல்லது மேல மேல மாதாஜி மேல படிச்சிருங்க. வைஷ்ணவரை கொண்டோம். சரி, ஓகே. அங்கிருந்து படிங்க. இது கோபம் கொள்ளுதல், அடித்தல் அல்லது கொள்ளுதல். இது ஹிந்தி நிண்டதி வைஷ்ணி வைஷ்ணவான் நாபிரு தமிழ் படிங்க மாதாஜி, தமிழ் படிங்க, தமிழ் மட்டும். நாபிரு சரி. ஹிருதய வைஷ்ணவரை கொன்றோ நிந்தித்தோ வைணவர் மீது பொறாமையோ கோபமோ கொண்டவரோ அவரை கண்டு வணக்கம் செலுத்தாமலோ மகிழ்ச்சி அடையாதவரோ நிச்சயமாக நரக நிலைக்கு தள்ளப்படுவார். ஸ்கந்த புராணம் சைதன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 15.261. வைஷ்ணவர்களின் நிந்தனை. பிறப்பு இந்த வாழ்க்கையில் முந்தைய பாவங்கள் அல்லது தவறுகள், திட்டமிடாத தற்செயலான பாவச் செயல், முந்தைய பாவச் செயல்களின் தற்போதைய தடயங்கள், தவறுகள் கிட்டத்தட்ட சரி செய்யப்பட்டுள்ளன. ஹரிநாம சிந்தாமணி ஸ்ரீல பக்தி வினோதா தாகூர் அத்தியாயம் 4 வைஷ்ணவர்களின் நிந்தனை. வைஷ்ணவர்களுடைய நிந்தனைன்னா இப்போ நம்ம பக்தர்கள் ஒருத்தருக்கு இப்போ பக்தர்களுக்கு சேவை செய்ய வரோம். நம்ம வந்து அடுத்த பக்தர்ல வந்து நம்ம எந்த குறையே இருந்தாலும் குறை சொல்லக்கூடாது. பகவானோட பக்தியில ஈடுபட்டு இருக்கிறவங்கள பகவான் சொல்ற பகவத்கீதையில சாதுர் ஏவ மந்தவ்ய, அவங்க ஏதாவது ஒரு தவறான செயல் செய்து கொண்டிருக்கலாம். அப்படி இருந்தாலும் அந்த தவறான செயல்களை இருந்துகிட்டே இவங்க கண்டினியூவா அந்த உறுதியா அந்த பக்தி சேவையில் இருக்கிறாரு பாருங்க. என்னைக்காச்சும் அவங்க பக்தரா மாறுவாங்க. நாம அதனால அவங்களை வந்து சாதுவாகவே கருத வேணும்னு பகவான் சொல்றாரு. அதே மாதிரி நீங்க பகவானை திட்டினாலும் பகவான் மன்னிப்பார், உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாரு. ஆனா பக்தர்கள் நீங்க வந்து நிந்திச்சீங்கன்னா பகவான் நம்மள சும்மா விட மாட்டார். இதுக்கு அம்பரீஷ் மகாராஜாவோட கதை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. துர்வாச முனிவர் வந்து அவரு இது பண்ணிட்டாரு, ஏகாதசி விரதம் இருந்தாரு. அவர் வரத்துக்குள்ள இவரு தண்ணிய குடிச்சு ஒரு நிமிஷம் அதை பிரேக் பண்ணாரு விரதத்தை. அவருக்கு கோபம் வந்துருச்சு. விட்டாரா பகவான்? அவருடைய சக்கரத்தாழ்வார் விட்டாரா? சொல்லுங்க. சுதர்சன சக்கரம் விட்டுச்சா? அந்த மாதிரி வைஷ்ணவர்களை நிந்திக்க கூடாது. அதே மாதிரி பக்தர்கள் சொல்ல பகவான் காப்பாத்துவாரு. பக்தர்கள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாரு வச்சுங்க, அந்த வார்த்தை வந்து பகவான் தான் சொல்றத கூட மீறுவாரு, பக்தர்கள் சொல்றத மீற மாட்டாரு. சொன்னாரு பகவத்கீதையில நான் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு. பக்தரான பீஷ்ம தேவர் சொன்னாரு ஆயுதம் எடுக்க வைக்கிறேன்னு. அவரு பக்தர் பீஷ்ம பிதாமகருடைய ஆசையை நிறைவேற்றினாரு, எடுத்தாரு. பக்தருடைய வார்த்தையை காப்பாற்றணுன்றதுக்காக. ஹரே கிருஷ்ணா. இது யார் படிக்கிறீங்க? உடனடியாக 3 செயல்களில் ஒன்றை எடுங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கட்டுமா? அஸ்வினி படிமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடனடியாக 3 செயல்களில் ஒன்றை எடுங்கள். ஒரு வைஷ்ணவரை நிந்தனை செய்வதை பொறுத்து கொள்ளாமல் 3 செயல்களில் ஒன்றை உடனடியாக செய்ய வேண்டும். யாரேனும் ஒரு வைஷ்ணவரை நிந்தித்தால் அவரை பாதங்கள் மற்றும் உயர்ந்த காரணங்களால் நிறுத்த வேண்டும். இதை செய்ய ஒருவருக்கு போதுமான திவனத்துவம் இல்லை என்றால் அவர் அந்த இடத்திலேயே தனது உயிரை கொடுக்க வேண்டும். இதை செய்ய முடியாவிட்டால் அவர் வெளியேற வேண்டும். ஸ்ரீ சைதன்ய சரிதாமிருத ஆதி லீலா 7.50. வைணவ அபராதத்தின் விளைவு. அடுத்த வைஷ்ணவர்களை நிந்திக்கிறவன் தன் முன்னோர்களுடன் சேர்ந்து மகா ரௌரவ நரகத்தில் விழுவான். வைஷ்ணவர்களை நிந்தனை செய்பவன் யமராஜா வழங்கிய 84,000 தண்டனைகளை மீண்டும் மீண்டும் அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. இதை கேட்கவே பயமா இருக்கு பாருங்களேன். நம்மளுடைய இதுல வந்துட்டு மன்னிப்பே கிடையாதுங்க நம்ம செய்யற தவறுக்கு. மற்ற ஒரு சமயத்துல எல்லாம் மன்னிப்பு இருக்குது, பொறுத்துக்கிறாங்க பாவத்துக்கு. ஆனா நமக்கு வந்துட்டு நெருப்பு வந்து குழந்தை தொட்டாலும் சுடும், பெரியவங்க தொட்டாலும் சுடும். அதுக்கு குழந்தைய பெரியவங்கள வித்தியாசம் இல்லை. அது போல நாம செய்யற தண்டனைக்கு நமக்கு தப்புக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. அந்த தண்டனையில இருந்து தப்புறதுக்கு வழி இருக்குது. என்ன வழி தெரியுமா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நாம செய்யற ஒரு தப்புக்குமே நாம சங்கீதம் மாதாஜி இது பண்ணோம். ஜபம் பண்ணா நிக்கும்.
ஜெபம் பண்ணணும். ஓகே. வேற யார் யார் என்ன சொல்லி நம்ம செய்யற இந்த தவறுல இருந்து இந்த தண்டனை இந்த நாம வந்து நரகத்துக்கே போக வேணாம்ப்பா. இந்த மாதிரி ஒரு வைஷ்ணவர் நம்ம நிந்தனை செஞ்சுட்டு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டம். சாதாரணமாவே அடுத்தவங்க நம்ம குறை சொல்லக்கூடாது. அதுவும் நம்ம வைஷ்ணவரா பக்திக்கு வந்த பின்னாடி யாரையுமே குறை சொல்லக்கூடாது. இந்த மாதிரி இருந்தா பாருங்களேன். அடுத்தவங்க குறை சொல்றத கூட கேட்கக்கூடாதான். ஃபர்ஸ்ட்ல இருக்கிற பாயிண்ட்ல பாருங்க. அடுத்தவங்க குறை சொல்றத கேட்டா நாம அந்த இடத்துல உயிர் விடணுமா, இல்லாட்டி அங்கிருந்து போயிடணும்ன்றாங்க. அடுத்ததுல மகாரௌரவம் நரகத்துல அங்க போவோன்றாங்க. 3வது பாயிண்ட்ல வந்துட்டு யமராஜா என்ன பண்றாரு, 84,000 தண்டனைகளை மீண்டும் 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 அனுபவிக்கிறான். எவ்வளவு ஒரு பயம். இதை வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கு நம்ம பயப்படணும் கண்டிப்பா. இதெல்லாம் உண்மை. நினைச்சு பாருங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? மாதை சொன்னாங்க ஜபம் பண்ணணும். நீங்க சொல்லுங்க. நாம வந்து இந்த மாதிரி தண்டனையில இருந்து நாம தப்பணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும்? உங்களுடைய புரிதல் எனக்கு சொல்லணும். ஒருத்தருமே நமக்கு இந்த தண்டனை வேண்டாம், நாம அதுக்கு என்ன பண்ணலாம்? பிராயச்சித்தம்லாம் சரியான முறை இல்லையா மாதாஜி? வந்து நம்ம மனம் வருந்துறது, அவங்க தப்ப சரி பண்றது, இதெல்லாம் தான் பிராயச்சித்தம். ஓகே. ஒருத்தர் ஒரு ஸ்டெப் சொல்றீங்க. ஓகே மாதாஜி, பிராயச்சித்தம் செய்யணும். அப்புறம் நெக்ஸ்ட் அந்த வைஷ்ணவர்கிட்ட மன்னிப்பு மன்னிப்பு கேட்டாதான் அது கரெக்ட். வைஷ்ணவர்கிட்டயே மன்னிப்பு கேட்டா மன்னிப்பு. அவங்க மன்னிப்பு கொடுத்தாதான் மன்னிப்பு. பகவான்லாம் மன்னிப்பு இல்ல. அம்பரீஷ் மகாராஜா எப்படி மன்னிச்சு விட்டுட்டாரு, அந்த மாதிரி அந்த வைஷ்ணவர்கள் நம்மள விடணும். பகவான் கிட்ட கையில ஒண்ணும் கிடையாது. அவரு நான் பக்தர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டவன், நான் பக்தர்களுக்கு கீழ்பட்டவன் பகவான் சொல்லிடுறாரு. நம்ம என்ன பண்ணணும்? அதுக்குதான் கரெக்ட். நீங்க சொல்ற எல்லாமே பதில் கரெக்ட். இந்த நம்ம மகாரௌரவன்ற நரகத்துக்கு போக வேணாம், 84 தண்டங்களை அனுபவிக்க வேணாம். நம்ம கோலோக விருந்தாவனத்துக்கு போலாம். அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு போறதுக்கு என்ன செய்யணும்? பக்தி சேவை செய்ய வேண்டும். பக்தி சேவை செய்து நாம ஜபம், அரிநாம ஜபம், தவங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் செஞ்சா பகவான் என்ன செய்யறாரு? அவரே நம்மள கோலோக விருந்தாவனத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. சரிங்களா? இப்ப இதுக்கு ஆப்போசிட்டா தான் திங்க் பண்ணணும். இங்க யம தர்மராஜா கிட்ட போகக்கூடாது, அங்க போய் தண்டனைன்னா அதுக்கு ஆப்போசிட் எது? பகவான் கிட்ட போகணும். நம்ம எல்லார் பதிலுமே கரெக்ட் தான், எதுவுமே தவறு கிடையாது. அதுல கொஞ்சம் சேர்த்தணும், அவ்வளவுதான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இப்பதான் மாதாஜி சொல்றாங்க, சொன்ன மாதிரி வரும் பாருங்களேன். இதுல வந்து என்னன்னா, அந்த தவறு வந்து நம்ம மதையான குற்றத்தோட சொல்றாங்க. ஹாத்தி மதா அப்படின்னா மதையான குற்றம். நாம ஒரு வைஷ்ணவரை குறை சொன்னா அது மதம் பிடிச்ச யானை ஒரு அழகான நந்தவனத்தை பூந்து அதை அழிச்சதுக்கு சமம் அப்படின்றாங்க. கிருஷ்ணர் கருணையை பெற்றிருந்தாலும் வைஷ்ணவரின் தாமரை பாதத்தில் ஒரு குற்றம் செய்தால் ஒருபோதும் அவர் தெய்வீக அன்பை அடைய மாட்டார். பிரயோஜனம் இல்லை. பகவான் கிட்ட நம்ம அன்பு பெற்றிருந்தா கூட நம்ம அடுத்த வைஷ்ணவனுடைய பாதத்துக்கு நாம குற்றம் செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. நீ எவ்வளவு இருக்குது? இன்னைக்கு முடிக்கலன்னா முடியலையா கிருஷ்ணா? ஒரு நிமிஷம் பார்த்துக்க டிவோட்டீஸ். அடுத்த வாரம் தான் முடியும் போலக்குது. ஓகே, அடுத்த வாரம் புது கிளாஸ் ஆரம்பிச்சார், அதை முடிச்சுட்டு. ஓகே, இப்போ கேள்வி பதில் சொல்லிட்டு அடுத்த கிளாஸ்க்கு போகணும். 5 நிமிஷம் இருக்குது. இந்த லெசனை முடிச்சுட்டு மாதாஜி ராஜஸ்ரீ யாகம் கேட்டாங்க, சொல்லலாம். ஓகேங்களா? இப்ப எங்க விட்டேன்? கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ராம் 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 ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு இது படிங்க. இது யார் படிக்கல? யாராச்சும் படிக்காதவங்க புதுசா படிக்க வரீங்களா டிவோட்டீஸ்? 2 பேர் யாரோ புதுசா வந்திருக்கிறீங்க. யார் படிக்கிறீங்க இத? நீங்கள் அங்க இருந்து ஏரோ மார்க் வச்சிருக்க பாருங்க, அங்க இருந்து படிங்க. யார் படிக்கிறீங்க? படிங்க ராஜ், படிங்க. நீங்கள் அவருடைய பக்தரை அவமதித்ததால் அவர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். பின்னர் நீங்கள் முடித்து விட்டீர்கள். நீங்கள் கிருஷ்ணனை அவமதித்தாலும் அவர் பொறுத்து கொள்ளுவார். ஆனால் நீங்கள் அவருடைய பக்தரை அவமதித்தால் அவர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். பிறகு நீங்கள் முடித்து விட்டீர்கள். ஒரு பெரிய கொஞ்சம் பெருசாக்க முடியுமா? நீங்க உங்களுடைய கை இது பண்ணிக்க, உங்க போன்ல கை வச்சு உங்க லெட்டர்ஸ் பெருசு பண்ணிக்கங்க மாதாஜி. ஜூம். ஓகே மாதாஜி, வந்துடுத்து.
உங்க போன தேங்க்யூ மாதாஜி. அடுத்து மாணிக்கவல்லி மாதாஜி படிக்கிறீங்களா? அடுத்து அவருடைய சரி. அவருடைய அடுத்து பக்தரை பண்ணுங்க. அவமதித்தால் அவர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். பிறகு முடித்து விட்டீர்கள். பிறகு நீங்கள் முடித்து விட்டீர்கள். ஒரு பெரிய மனிதனை போல் நீங்கள் அவரை அதேதான் படிக்கிறேனா மாதாஜி? அவமதித்தால் அவமானப்படுத்தினால் சரி அவரை விடுங்கள் என்று அவர் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அவருடைய குழந்தைக்கு ஏதாவது தீங்கு செய்தால் அல்லது அவமதித்தால் அவர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். அவர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். அதே போல் எல்லாவற்றிலும் கிருஷ்ணர் சார்ந்து இருக்கும் ஒரு பக்தன் யாராவது அவருக்கு தீங்கு செய்தால், அவரை அவமதித்தால் கிருஷ்ணர் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாருங்க, பகவான் பொறுத்துக்கொள்ள மாட்டார். நம்ம சொன்னது அதனாலதான் படிக்க வச்சது. வைஷ்ணவ அபராதம் வந்து பாவத்தை விட ரொம்ப கொடியதான். ஹரே கிருஷ்ணா. மாணிக்கவல்லி மாதாஜி இது ஹரே படிக்கிறது, இது 3 படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம். பகவான் ஹரியை புண்படுத்தியவர் புனித நாமம் விடுவிக்கிறது. ஆனால் ஒருவர் உங்களை புண்படுத்தினால் விடுதலை சாத்தியமில்லை. வைஷ்ணவே விக்னாப்தி ஸ்ரீல நரோத்தம தாச தாகூர். பக்தி தொண்டனை பற்றி நான் அனைவருக்கும் அறிவுறுத்த முடியும் என்பது உண்மைதான். ஆனால் பொறாமையால் வைஷ்ணவரை புண்படுத்திய ஒருவரை என்னால் ஒருபோதும் விடுவிக்க முடியாது. ஒருவன் ஒரு வைணவனை புண்படுத்தினால் அந்த குற்றத்தை அந்த வைஷ்ணவனால் மட்டுமே மன்னிக்க முடியும், வேறு யாராலும் முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து என்ன தெரியுது, பகவானை வந்துட்டு நம்ம வந்து பகவானை புண்படுத்தினா அவருடைய புனித நாமம் நம்ம விடுவிக்குது. ஆனா வைஷ்ணவரை புண்படுத்தினா விடுதலை கிடையாதுன்றாங்க. ஹரே கிருஷ்ணா. 8:59 அடுத்த கிளாஸ் போனோம். வாஞ்சா கல்பத்தருப்பேசா கிருபா சிந்தப்பையவச்சா பரிதான பாவனைப்போ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. அனந்தபடி பக்தருக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். டிவோட்டீஸ் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. All glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஜகத்குரு சில பிரபுபாதர் கி, ஜகத்குரு சில பிரபுபாதர் கி, கௌரவ பிரேமானந்தா. ஹரி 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 போல். போல். ஹரி ஹரே ஹரி கிருஷ்ணா. போல். டிவோட்டீஸ் ஹரே 9 ஹரி o'clock ஹரே கிருஷ்ணா. கிளாஸ். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீக் இதை முடிச்சுட்டு வேற லெசன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அம்மா ராஜஸ்ரீ, ஜெயஸ்ரீ. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர் அதை கிளிக் பண்ணிட்டேன். எப்படி அதுல இருந்து வெளியே வர்றது? உங்களை ஹோஸ்ட் பண்ணட்டா? மாதாஜி நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க, லைவ் ஸ்டார்ட் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார ஹோஸ்ட் ஸ்ரீதேவி. பண்றது? ஸ்ரீதேவி மாதாஜி. பண்றேம்மா. ஓகேம்மா. பண்ணிட்டேம்மா. நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க. இது கிளாஸையும் முடிச்சிருங்க.